Hey all, welcome back to our Hey Sana YouTube channel. இந்த வீடியோவில் எர்காடில் பேர்ட்ஸ்க்கு ஸ்பெஷலாக இருக்கிற பீக்கு பார்க் அண்ட் ரொம்பவே ஃபேமஸான மான்ஃபோர்ட் ஸ்கூல் அப்புறமா சேர்வராயன் ஹில்ஸ் அங்கே நடந்த ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. டிக்கெட் பர் பர்சன் 300 சார்ஜ் பண்ணுறாங்க. குதிரை சவாரியும் இங்கே அவைலபிள். உள்ளே என்ட்ரானதுமே நிறைய பறவைகள் பறந்துட்டு இருந்தது. அங்கங்கே இந்த மாதிரி தொங்கிட்டு இருந்தது. அதுக்குன்னு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வீடு செட்டப் பண்ணியிருந்தாங்க, ட்ரீ செட்டப் பண்ணியிருந்தாங்க. அங்கே நிறைய பறவைகள் உட்காந்துட்டு இருந்தது. இதெல்லாம் சனா நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு இன்னொரு என்ட்ரி. அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் பறவைகள்லாம் நம்ம கையில் வந்து உட்காரும். உள்ளே போனதும் ஃபுட்டு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அது சாப்பிட்றதுக்காக எல்லா பறவைகளும் நம்ம கையில் வந்து உட்காந்துக்கும். பேர்ட்ஸு தொடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னாங்க. எல்லா பெட்ஸும் ரொம்ப அழகாக ஆக்டிவாக இருந்தது. ஃபேமிலியோட விசிட் பண்ண ஒரு ஒர்த்தான பிளேஸ்ன்னு சொல்லுவேன். சனா நல்லா என்ஜாய் பண்ணா. அவளையும் நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு என்ட்ரி இருந்தது. அங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் பேர்டில் வச்சுருந்தாங்க.
இந்த செக்மெண்ட் முடிஞ்சதும் வெளியே இன்னொரு என்ட்ரி இருந்தது. அங்கே வித்தியாசமான பேர்ட்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இங்கே பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, வெளியே ஹஸ்கி டக்ஸ், ரேபிட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருந்தது. அண்ட் எல்லாத்தோடையும் நம்மளை விளையாட விடுறாங்க. முக்கியமாக எதுவுமே நம்மளை ஹர்ட் பண்ண மாட்டேங்குது, நம்ம கூட நல்லா பழகுது. செம்மையாக ட்ரைன் பண்ணியிருந்தாங்க. சனாக்கு இங்கேருந்து போகவே விருப்பம் இல்லை. அவளை வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா அவள் சொல்கிற பதிலை பாருங்க.
பீக்கு பார்க்கோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேர்வராயன் ஹில்ஸ் போகலாம். Ryan Little. சேர்வராயன் ஹில்ஸில் உள்ளே போனது ஒரு 2-3 ஷாப் தள்ளி இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இவங்களே ஃப்ரேம்ஸும் போட்டு தராங்க, இல்லைனா ஃபோட்டோஸே பெரிய சைஸ்லேயும் தராங்க. நம்ம என்ன ப்ரிஃபர் பண்ணுறோமோ அது மாதிரி செஞ்சு தராங்க. இந்த ட்ரிப் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் ஹே சனா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீட் சூன் வித் நியூ ஃபேன்ஸ். பாய்.